ஒரு டிவி வாங்குனீங்க அப்படின்னா நீங்க எந்த காசுமே பே பண்ண தேவை, வெறும் ஹோம் தியேட்டர் சும்மா வாங்கிட்டு போயிடலாம். அதே மாதிரி 55 டிவி வாங்குனீங்கன்னா இங்க இருக்க பாருங்க டவர் ஃபேன் வெறும் 10 பீஸ் தான் இருக்கு. இங்க சேலத்துல இருக்கவங்க மட்டும் தான். முன்னாடி யார் வரீங்களோ அவங்களுக்கு இந்த ஆஃபர் தரேன். சூப்பரான குவாலிட்டிங்க, வெறும் 18,000 வித் 4K ஒரு ஃபேன், அப்படி இல்லனா இந்த டார்கெட் ஹோம் தியேட்டர் இல்லனா டவர் ஃபேன், மூணுல எது வேணாலும் நீங்க எடுத்துட்டு போயிட்டே இருங்க. இதெல்லாம் கொடுத்தது ஒரு ஆஃபர் கிடையாது. ஆமா, இதுக்கு மேல ஒரு ஆஃபர். என்கிட்ட வாங்குற ஒரு டிவி எந்த கடையிலுமே ஒரு ஆஃபர் தர மாட்டாங்க. இந்த மாதிரி ஆஃபர் தர மாட்டாங்க. டிவி வாங்கினா ஒரு ஃப்ரிட்ஜ், வேர்ஃபுல் ஃப்ரிட்ஜ் 15,000 ஃப்ரிட்ஜை தூக்கிட்டு போங்க. தயவு செஞ்சு யாருமே முன்பணம் என்னோட கடை பேரை சொல்லி முருகா டிவி ஷோரூம் போய் யாரு பணம் கொடுத்தாலும் தயவு செஞ்சு வாங்காதீங்க. என் கடைக்கு பொறுத்த கேஷ் ஆன் டெலிவரி தான். அப்படி நம்பிக்கையெல்லாம் அவன் சும்மா தரானா வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் எவனையா இருந்தாலும் கொடுக்க சொல்லுங்க. நான் இங்க பாத்துக்க இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு, இதை ஷேர் பண்றவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆஃபர். இங்க இருக்கிற பொருள்லாம் பாத்துட்டீங்கன்னா இது எல்லாமே ஆஃபரா கொடுக்குறோம். ஷேர் பண்றீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப்ல, உங்களோட வாட்ஸ்அப்ல டிபியா போட்டோ வைக்கிறீங்க அப்படின்னா ரியல்மி ப்ளூடூத் ஹெட்செட்டுங்க. இதே டூப்ளிகேட்னு நினைச்சுக்காதீங்க, ரியல்மி ஹெட்செட்டுங்க. இங்க பாருங்க ரியல்மி ஹெட்செட், இந்த ஹெட்செட் ஃப்ரீயா தரேன், இந்த ஹெட்செட் ஃப்ரீயா தரேன். இங்க பாருங்க எல்லாம் 1000 ரூபா 500 ரூபா அந்த மாதிரி ஒர்த்துள்ள ஹெட்செட்லாம் உங்களுக்கு ஃப்ரீயா தரேன். இதை வச்சிருங்க, ஷேர் பண்ணுங்க, 5 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப்ல ஸ்கிரீன்ஸ் உங்களை இதை வைங்க, 100 பேர் பார்ப்பாங்க. கண்டிப்பா உங்களோட ஃபேமிலி இருக்கவங்களே பார்ப்பாங்க. வெறும் 100 பேர் இந்த வீடியோ நீங்க எடுத்து டேகா வைங்க. வெறும் இந்த ஹெட்செட் வந்து நீங்க சும்மா என் கடையை வந்து டிவியே பார்க்க வேணாம், ஹெட்செட் வந்து வாங்கிட்டு போங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈரோட சப்ஸ்கிரைபருக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நாம இருக்க போனோம்னா சேலத்தில் இருக்கக்கூடிய முருகா டிவி ஷோரூமாக வந்திருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு 5 பேர் ஷேர் பண்ணிட்டு ஸ்டேட்டஸ் வச்சு ஒரு 100 ரூபாய் வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்செட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃப்ரீயாகவே நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இங்கே எந்த டிவி வாங்கினாலுமே ஒரு ஹோம் தியேட்டரு, அதே மாதிரி ஒரு டவர் ஃபேனு, அதே மாதிரி ஒரு சீலிங் ஃபேனு, ஒரு ஸ்டெபிலைசர், இது எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட 24 இன்ச் டிவி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. 32 இன்ச் டிவி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 7500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு 50 இன்ச் டிவி வெறும் 20,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட நீங்கள் டிவி வாங்கினீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்ஃபுல் ஃப்ரிட்ஜ் வந்து ஃப்ரீயாக தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்த்துட்டு இருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரிங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம். வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்குங்க. தொடர்ந்து உங்களோட வீடியோ போட்டுட்டே இருக்காங்க. இப்ப தீபாவளி நெருங்கிருச்சு. ஆமாங்க. என்ன மாதிரியான ஆஃபர் தர போறீங்க? நம்ம பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எல்லாருமே எப்பயுமே ஒரே மாதிரி எல்லா கடைக்காரங்களும் எப்ப பாத்தீங்கன்னா ஆஃபர்னு கேக்குறாங்க. நம்ம பாத்தீங்கன்னா நம்மளும் ஆஃபர் கொடுத்துட்டே இருக்கிறோம். மிகப்பெரிய ஆஃபர்லாம் நம்ம எப்பயுமே கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். புதுசா நம்ம 50 இன்ச் 20 வரைக்கும் நம்ம மட்டும் தான் கொடுக்குறோம். நிறைய கடைக்காரங்க பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, யாருமே தரமாட்டாங்க. அதுதான் விஷயம். நம்ம கடை பாத்தீங்கன்னா 50 இன்ச் 20 வரைக்கும் பில் பண்ணிருக்கோம், நிறைய பேர் கொடுத்துருக்கோம். அதுதான் விஷயம். நிறைய பேர் 5 வருஷம் வாரண்டிக்கிறாங்க, ஒருத்தர் உடஞ்சா வாரண்டி தரங்கிறாங்க. அவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம கிட்ட அந்த வேலையில கிடையாது. 1 இயர் ஃபுல் வாரண்டி தரோம். ப்ராப்ளம் வந்தா சரி பண்ணி தரோம். நம்ம கடை பாத்தீங்கன்னா சேலம், தர்மபுரி, சென்னை, விழுப்புரம், வேலூர், ஒசூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நிறைய பிரான்ச்சஸ். இப்போ உங்க யூடியூப்ல போட்டதெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் ஒரு கடை வச்சிருந்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல மக்கள் ஆதரவான நாங்களே எல்லா இடத்துலையும் எங்கேயுமே டீலர் கிடையாதுங்க, எல்லாமே எங்களோட ஓன் ஷாப் தான். அதே மாதிரி நம்ம பாத்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர்ஸ் கொடுக்குறோம். இதே மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்டிக் பண்ணாம பாருங்க. மிகப்பெரிய ஒரு ஆஃபர் நான் கொடுக்க போறேன். அந்த ஆஃபர் யாருமே எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ஆஃபர் கொடுக்க போறேன். அது வந்து ஒரு பெரிய ஆஃபர் ஒன்று கொடுக்க போறோம். ஒரே ஒரு ஆளு கொடுக்க போறோம். அது நீங்க எவ்வளவு பேர் வேணாலும் வந்து மிஸ் பண்ணிக்கலாம். நீங்க குழுக்கள் முறை தேர்ந்தெடுத்துக்கலாம். அது ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்க போறோம். அது இல்லாம நீங்க டிவி வாங்கினா நிறைய பொருள்ஸ் ஒன் டைம் வந்து வெறும் ஹோம் தியேட்டர் பண்ணிட்டு இருந்தோம். அதையுமே நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிருக்கோம். அப்பப்போ நம்ம எப்பயுமே புதுசா தேடிக்கிட்டே இருப்போம். தேடல்ட்ட மாதிரி அந்த மாதிரி இந்த டைம் பாத்தீங்கன்னா டார்கெட் ஹோம் தியேட்டருங்க ஃபுல்லா அடிக்க வச்சிருக்கேன். ஒரு டிவி வாங்குனீங்க அப்படின்னா நீங்க எந்த காசுமே பே பண்ண தேவை, வெறும் ஹோம் தியேட்டர் சும்மா வாங்கிட்டு போயிடலாம். ஹோம் தியேட்டர் சும்மா வாங்கிக்கலாம். எந்த டிவி வாங்கலாம் நீங்க காசே தர தேவையில்ல, ₹1 கூட காசு தர தேவையில்ல. வெறும் ஹோம் தியேட்டர் நீங்க சும்மா வாங்கிட்டு போயிடுங்க. ஓகே. வேற என்ன ஆஃபர் தரீங்க? இது ஒரு மிகப்பெரிய ஆஃபர். அதே மாதிரி 50 இன்ச் டிவி வாங்குனீங்கன்னா இங்க இருக்க பாருங்க டவர் ஃபேன் வெறும் 10 பீஸ் தான் இருக்கு. இங்க சேலத்துல இருக்கவங்க மட்டும் தான். முன்னாடி யார் வரீங்களோ அவங்களுக்கு இந்த ஆஃபர் தரேன். எனக்கு இந்த ஹோம் தியேட்டர் வேணாம், என் வீட்ல இந்த ஹோம் தியேட்டர் இருக்குப்பா அப்படின்னா டவர் ஃபேன் நீங்க வாங்கிட்டு போயிட்டே எடுத்துட்டு போயிடுங்க. டிவி வாங்குறவங்க ஃப்ரீயா எடுத்துட்டு போய் டிவி வாங்குறவங்க ஃப்ரீயா வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே. ஆனா ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா இதுதான் பெஸ்ட் ஆஃபர். தமிழ்நாட்டுல யாருமே கொடுக்க மாட்டாங்க. இந்த தீபாவளிக்கு அடிச்சு சொல்றேன், இந்த ஆஃபர் யாராலையுமே கொடுக்க முடியாது. என்னோட வியூ ஏற்கனவே மில்லியன் கணக்கில் வியூஸ் போயிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு என்ன யாரும் கேஷ் ஆன் டெலிவரி மட்டும் தான் என் கடையை பொறுத்த வரைக்கும். முன்னாடி யாரும் ₹1 முன்பணம் கேட்டு ₹100 முன்பணம் இருந்தாங்க. தீபாவளிக்கு முருகா டிவி சொன்னா 5000 டிவி தரனாரு, சும்மா தருவாரு அப்படின்னா தயவு செஞ்சு யாருமே ஏமாத்துவான். அதெல்லாம் நம்பாதீங்க. தயவு செஞ்சு என் கடையில பொறுத்த வரைக்கும் கேஷ் ஆன் டெலிவரி மட்டும் தான். என் கடை பேரை சொல்லி எவனா பணம் வாங்கினா அவனை போய் அடிங்க, என்ன வந்து யாரும் கேட்காதீங்க. என்ன ரேட்னா ஸ்டார்டிங் பாருங்க வெறும் 5000 24 இன்ச் டிவி நம்ம ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்கோம். தீபாவளிக்குமே 24 இன்ச் டிவி வாங்கினா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். அந்த ஆஃபர்லாம் நீங்க டைரக்டா சேலத்துல வந்து எனக்கு கேளுங்க. உங்களுக்கு என்ன ஆஃபர் தரேன்னு என்ன டைரக்டா நான் இங்க தான் இருப்பேன். பொழுது நீங்க இங்க தான் இருக்கேன். இந்த 10 நாளுமே இங்க தான் இருக்கேன். வெளியில எங்கேயுமே போல. தயவு செஞ்சு இங்க டைரக்டா வாங்க. வெளியூர்ல எங்க இருந்தீங்கனாலும் டைரக்டா இந்த கடைக்கு வந்துருங்க. என் கடை நிறைய இடத்துல இருக்காங்க. இந்த ஆஃபர் இங்க மட்டும் சேலத்துல மட்டும் ஸ்பெசிஃபிக்கா ஆஃபர் கொடுக்குறேன். ஓகே. வேற என்ன கொடுக்குறீங்க? இது பாத்தீங்கன்னா 32 இன்ச் நான் ஸ்மார்ட். எல்லா இடத்துலயுமே டேக் ஓட்டிட்டாங்க. நிறைய கடை பாத்தீங்கன்னா சும்மா ஏமாத்துவாங்க. யூடியூப்ல பாத்தீங்கன்னா அது 15000 இதை கேட்டா 25000 ஒரு மாடலுமா, 35000 ஒரு மாடலுமா. அடுத்த கடையை பத்தி நான் இன்னைக்கு வரைக்கும் பேசுனதே கிடையாதுங்க. ஓகேங்களா? நம்ம கிட்ட எப்பயுமே எல்லாமே புதுசா பண்ணிட்டே இருக்கோம். மக்கள் வந்து இங்க கேட்டாங்கன்னா 15000 யூடியூப்ல சொல்றேன்.
8500 32 சொல்றேன் 7000 சொல்றேன் வந்தாங்க கடையில கேட்டா 10000 சொல்லுவாங்கம்மா. என் கடையில பாருங்க எல்லா இடத்துலயும் எழுதியே ஒட்டிட்டோம். 32 இன்ச் 7500 ஒட்டி வச்சாச்சு அவ்வளவுதான். இதுல இருந்து முன்ன பண்ண பார்கனா டைரக்டா வரீங்க அப்படின்னா கம்மி பண்ணி தரலாம். இது பாருங்க 32 இன்ச் ஆண்ட்ராய்டு டிவி வித் ஐபிஎஸ் பேனலோட தரங்க. ஓகேங்களா? வெறும் 8500 தீபாவளி ஆஃபர் பாருங்க மேல டேக்ல எட்டிருக்கேன். வெறும் 8500 தீபாவளிக்கு 10000 நார்மல் பிரைஸ். இப்போ 8500 தீபாவளி முழுக்க நீங்க வந்து எத்தனை பேருக்கு வேணாலும் தரலாங்க. இதே நீங்க 10000 கொடுங்க இந்த ரெண்டு பொருள் எது வேணாலும் வாங்கி போயிட்டே இருங்க. ரெண்டு பொருள் எது வேணாலும் வாங்கி 10000 கொடுங்க இந்த ரெண்டு பொருள் வாங்க. சும்மா வந்து நீங்க டிவி வந்து பார்த்து செக் பண்ணி எல்லாமே பாருங்க குவாலிட்டி எப்படி இருக்கு. இந்த டவர் ஃபேனுக்கு வாரண்டி இருக்கு, டார்கெட் ஹோம் தியேட்டருக்கு வாரண்டி இருக்கு. எனக்கு இதெல்லாம் வேணாங்க. சீலிங் ஃபேன் வீட்ல ஓடலாம் சீலிங் ஃபேன் கூட எடுத்துட்டு போங்க. சீலிங் ஃபேன் தரீங்க. சீலிங் ஃபேன் ஃப்ரீயா தரங்க. எதை வேணாலும் எடுத்துட்டு போங்க நீங்க. இது 45 டிவிங்க பாருங்க 13000 தரங்க. வெறும் 13000 13000 ஏற்கனவே கொடுத்த மாதிரி எல்லாமே பிரைஸ் எல்லாமே தீபாவளி இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம். நிறைய உள்ள ஸ்பெசிஃபிகேஷன் நிறைய இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம். உங்களுக்கு டீடைல் வேணா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க உங்களுக்கு எல்லாமே சொல்றேன். இது 45ங்க. எனக்கு இந்த டிவி நீங்க எடுத்துக்கிறீங்கன்னாலும் 13000 எடுத்துங்க. இங்க பாருங்க டேக்ல 14000 விட்டுருக்கேன். இதுமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆஃபர் 1000 தரேன். 1000 டைரக்ட் டிஸ்கவுண்ட். இப்ப வீடியோ எடுக்கறனால வெறும் 1000 யூடியூப் சேனலுக்காக தரேன். வெறும் 13000 இதுவும் கொடுத்துறேன். 13000 உங்களுக்கு ஒரு ஸ்டெபிலைசர் ஃப்ரீயோட வேணாலும் வாங்கிட்டு போங்க. அது தரேன், இது தரேன், இது தரேன், இது தரேன். உங்களுக்கு எது வேணாலும் நீங்க வாங்கிக்க. எது வேணாலும் ஒண்ணு நீங்க எது வேணாலும் வாங்கிட்டு போங்க. உங்க வீட்ல என்ன இல்லையா அது மூணுல நீங்க எது வேணாலும் வாங்கிக்க. இன்னொரு மாதிரி மிகப்பெரிய ஆஃபர் 43 இன்ச்சுங்க 15000 வித் ஐபிஎஸ் பேனலோட தரேன். பாருங்க 15000 எப்படி தட்டறான்னு பாருங்க. வெறும் 15000 தரேன். 43 ஐபிஎஸ் பேனல். இது தட்டி நிறைய பேர் வீட்ல உடைஞ்சிடுச்சு அப்படின்னா நான் பொறுப்பேத்துக்க முடியாது. ஏன் டிவியோட குவாலிட்டி வந்து இந்த அளவுக்கு இருக்குன்ற குவாலிட்டிக்காக தான் வரேன். தயவு செஞ்சு நிறைய பேர் கேட்கறாங்க நீங்க தட்டி காட்டுறீங்க என் வீட்டில் போட்டா ஒரு நாளே 2 நாளே நிறைய பேர் குழந்தைங்க உடைச்சிடறாங்கன்றாங்க. இது வந்து ஒரு பேனலுக்கு குவாலிட்டி தான். நல்லா சொல்றேன். இந்த வீடியோ தயவு செஞ்சு பாருங்க. குழந்தைங்க யாரும் போட்டு பந்து போட்டு இது மாதிரி உடைச்சா கண்டிப்பா டிவி உடைய தான் செய்யும். ஓகேங்களா? இது எந்த டிவி வாங்கினாலும் இந்த பொருள் ஃப்ரீயா கொடுத்துறீங்க. இதே மாதிரி 43 பாருங்க வித் ஒரிஜினல் பேனல். சூப்பரான குவாலிட்டி. இங்க பாருங்க பேனல் பாருங்க குவாலிட்டி பாருங்க எப்படி ஆடுதுன்னு பாருங்க. சூப்பரான குவாலிட்டிங்க. வெறும் 18000 வித் 4K ஒரு ஃபேன் அப்படி இல்லனா அந்த டார்கெட் ஹோம் தியேட்டர் இல்லனா டவர் ஃபேன் மூணுல எது வேணாலும் நீங்க எடுத்துட்டு போயிட்டே எது வேணாலும் வந்து எடுத்துட்டு போங்க. இது பாருங்க 55 இன்ச்சுங்க. இப்ப புதுசா ஒரு ஆஃபர் விட்டுருக்கேன் 55 இன்ச்சுங்க. மார்க்கெட்ல இது வரைக்கும் நான் கொடுக்காத பிரைஸ் பெஸ்ட் பிரைஸ். ஈரோடோட சேனலுக்கு வெறும் 28000 கொடுத்துட்டு இருக்கேன். 2GB RAM 16GB மெமரி. இன்னொன்னு ஒரு ஸ்பெஷலா ஒன்னு சொல்ல மறந்துட்டேன். இது பாத்தீங்கன்னா நம்மளோட கம்பெனியோட மத்த கம்பெனி நிறைய இடத்துல டுபாகூர் ஏமாத்திட்டு இருக்காங்க. நம்ம கடை பாத்தீங்கன்னா ISO சர்டிபிகேட் இருக்குது. ஓகேங்களா? ட்ரேட்மார்க் இருக்கு. கவர்மெண்டோட ஒரிஜினல் ட்ரேட்மார்க் ஸ்மார்ட் டிவி. ஓகேங்களா? ஒரிஜினல் சர்டிபிகேட் லேட்டஸ்ட் மாடல் சர்டிபிகேட்டுங்க வித் GST. எல்லாமே நிறைய பேர் ஏமாத்துறாங்க. மக்கள்கிட்ட தயவு செஞ்சு நிறைய பேர் ஏமாத்திட்டு வாரண்டி கொடுக்கறதுல எந்த கடைக்காரன் போன் பண்ணாலும் வாரண்டி கொடுக்க மாட்டான். டிவி விற்கிறானுங்க எவனும் வாரண்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்த கடைக்கார பத்தி இன்னி வரையும் நான் பேசந்தே கிடையாது. என்னோட வீடியோ நான் எப்ப பார்த்தாலும் ரேட்டு மட்டும் தான் சொல்லிட்டே இருப்பேன். அடுத்த கடைக்காரன் நிறைய பேர் என்ன ஃபோன் பண்ணி கேட்கறாங்க டிவி எங்கே வாங்கிட்டு வராங்க வந்து என்ன வால்மோன் ஃபிட்டிங் பண்ண சொல்றாங்க. வால்மோன் ஃபிட்டிங் நான் திருநெல்வேலி போறேன் ஒரு டிவி எடுத்துட்டு போறேன். அங்க வந்து என்ன ஃபிட்டிங் பண்ண சொல்றாங்க. வேற கடையில வாங்கின டிவி என்ன மாதிரி யூடியூப்ல போட்டவங்க நிறைய பேர் ஏமாத்துறாங்க. மக்களை நிறைய பேர் ஏமாத்தி தான் இருக்காங்க. நான் ஏமாத்துறான்னு அடுத்த காரங்களை போனா அவங்க என்ன பத்தி சொல்லுவாங்க. அது எனக்கு தெரியல. நான் எல்லாருமே என்ன பொறுத்தவரைக்கும் நிறைய பேர் ஏமாத்தி நிறைய பேர் வித்துட்டு இருக்காங்க. டிவி வந்து 1 வருஷம் நான் வாரண்டி தரேன் 5 வருஷம் வாரண்டி தரேன். வாரண்டி எப்படி தரீங்க அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பா கேளுங்க. எந்த கடைக்கு போனீங்களாலும் கேளுங்க. இந்த தீபாவளிக்காக நான் போய் பேசுறேன் அப்படின்னு நினைச்சிட்டாலும் ஓகே. கண்டிப்பா எல்லா கடையும் நான் உண்மையை தான் பேசுறேன் அப்படின்னா என்ன பேசுறவங்க நிறைய பேர் என்ன மாதிரி ஒரு வீடியோல நான் தினைக்கு நான் ஒரு வீடியோ போறேன் இன்ஸ்டாகிராம்ல எடுத்து ஒரு ஃபாலோ பண்றவங்க தினைக்கு வாட்ஸ்அப்ல வீடியோ எடுத்து எனக்கு லைக் பண்றாரு. அந்த மாதிரி இருக்காங்க மக்கள். என்ன நம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் நம்ம நம்பிக்கிட்டு நம்ம கரெக்டா கொடுத்து வருவோம். கிட்டத்தட்ட 5வது வருஷம் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? மக்களுக்கு நிறைய பேர் தெரியும். புதுசா பண்றவங்க எல்லாருமே பண்ணட்டும். அதை பத்தி யாரையும் நான் தப்பா சொல்ல வரல. வாரண்டி தயவு செஞ்சு மக்களை ஏமாத்தாதீங்க. டிவி விற்கிறீங்க அப்படின்னா வாரண்டி தயவு செஞ்சு சொல்றீங்க அப்படின்னா அதை கரெக்டா சர்வீஸ் பண்ணி கொடுங்க. சர்வீஸ் பண்ண கொடுக்காம ஒரு வால்மோன் ஃபிட்டிங் பண்ணாம எதுக்கு டிவி விற்கிறீங்க? அது எங்களை ஃபோன் பண்ணி கேட்கறாங்க. நீங்க வால்மோன் ஃபிட்டிங் பண்ணி கொடுங்க. எனக்கு ஒன்றும் கிடையாது. காசு கொடுத்தா நாங்க பண்ணி தர போறோங்க. உங்களால ஒரு டிவி விற்க முடியல 6000 7000 32 இன்ச்சு கொடுக்குறாங்க. ஃபிட்டிங் பண்றதுக்கு எங்களை ஃபோன் பண்ணி இங்க சேலத்திலேயே நிறைய பேர் வாங்கிறாங்க. எங்களை ஃபோன் பண்ணி கேட்கறாங்க. அதே மாதிரி ஃபிளிப்கார்ட் அமேசான் பேர் நம்பி நிறைய பேர் போய் ஏமாந்துட்டு இருக்காங்க. போய் 5000 6000 ஃபிளிப்கார்ட் அமேசான் 32 இன்ச்சு 7500 வாங்கிட்டு வந்து நான் 8500 வீட்டில் கொண்டு ஃபிட்டிங் பண்றேன். 1 வருஷம் வாரண்டி தரேன். என்ன கம்பெனினே அவனுக்கு தெரியாது. அந்த கம்பெனிலாம் தெரியாம ஆர்டர் போடுறாங்க மக்கள். ஆர்டர் போட்டு நிறைய பேர் ஏமாத்துறானுங்க. இதெல்லாம் நிறைய ஃப்ராட் நிறைய படத்துல நடக்குது. இது பாருங்க மிகப்பெரிய ஆஃபர் 50 இன்ச். ஆமா என்ன ரேட் சொல்லியாச்சு. ஏற்கனவே 20000 இந்த டைம் ஆஃபர் 20000 தான் என்னோட ஆஃபர். எப்பயுமே இந்த ஆஃபர் 20000 ஆஃபர். இப்போ 20000 தீபாவளிக்கு உடைச்சி 20000 இந்த பொருள் எது வேணாலும் வாங்கிட்டு போயிடலாம். இதுல என்ன வேணுமோ இந்த டைம் ஆஃபரே தெறிக்க விட்டாச்சு ஆஃபர். இந்த ஆஃபர் எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஓகே அண்ணா இப்போ இதெல்லாம் கொடுத்தது ஒரு ஆஃபர் கிடையாது. ஆமா இதுக்கு மேல ஒரு ஆஃபர். என்கிட்ட வாங்குற ஒரு டிவி எந்த கடையிலுமே ஒரு ஆஃபர் தர மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஆஃபர் தர மாட்டாங்க. டிவி வாங்கினா ஒரு ஃப்ரிட்ஜ் வேர்ஃபுல் ஃப்ரிட்ஜ் 15000 ஃப்ரிட்ஜை தூக்கிட்டு போங்க. அது என்ன டிவினா 75 இன்ச்சு டிவி வாங்கினா 85000. மார்க்கெட்ல 1,50,000 விற்கிறாங்க. என்னோட பிரைஸுக்கு 2 மடங்கு விற்கிறாங்க. ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு போங்க.
ஓ 75 டிவி வாங்கினா ஒரு ஃப்ரிட்ஜ் ஃப்ரீ. ஆமா 85,000 ரூபாய் டிவி, 75 இன்ச் டிவி 85,000 டிவி ஒரு வேர்ஃபுல் ஃப்ரிட்ஜ் ஃப்ரீ. ஓகே அண்ணா, இப்ப வழக்கம் போல தான் நம்ம நிறைய வீடியோ ஆமாங்க. போடுறோம். வீடியோ எல்லாமே மில்லியன் மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆமாங்க. அந்த ஸ்கேம் பத்தி கொஞ்சம் ஸ்கேம் நம்ம ஆரம்பத்துல ஏற்கனவே சொல்லி தான் என் கடையை தான் ஸ்கேம் நடத்துறாங்கன்னு இல்லைங்க. நீ ஒரு ஃபர்னிச்சர் கடை எல்லா கடையுமே நடத்துறாங்க. தயவு செஞ்சு யாருமே முன்பணம் என்னோட கடை பேரை சொல்லி முருகா டிவி ஷோரூம் போய் யாரு பணம் கொடுத்தாலும் தயவு செஞ்சு வாங்காதீங்க. என் கடையை பொறுத்தவரைக்கும் கேஷ் ஆன் டெலிவரி தான். அப்படி நம்பிக்கையெல்லாம் அவன் சும்மா தரானா வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் எவனையா இருந்தாலும் கொடுக்க சொல்லுங்க. நிறைய பேர் என் கடை பேர் சொல்லி 35 5,000 6,000 கொடுத்துருவான். அவன் பில்லு கொடுக்க மாட்டான், வாரண்டி கொடுக்க மாட்டான். கடை பேர் முதல்ல என்னன்னே தெரியாது. நிறைய பேர் இப்ப ஏமாந்து வாங்குறீங்க. முதல்ல கடை பேர் என்ன, போன் பண்ணி பேசுறப்ப தயவு செஞ்சு எல்லாரும் கேளுங்க. அந்த கடை பேர் என்ன, உங்க கடை பேர் என்ன, எவ்வளவு நாளா இருக்கு, அந்த கடை எந்த இடத்துல இருக்கு, எனக்கு வீடியோ கால் பண்ணி காட்டுங்க. தயவு செஞ்சு எல்லாம் கேளுங்க. நீங்க ஏமாந்து தயவு செஞ்சு வாங்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் அவங்க சும்மா தராங்க, ஒரு 5,000 10,000 10 பொருள் தராங்கறான். அதை ஏமாத்தி வாங்குறீங்க. அந்த 10 பொருள் மூலம் வீட்டுக்கு வந்தா அப்புறம் டிவி வந்ததுக்கு அப்புறம் நான் ஃபிட்டிங் பண்ணி தரமா, ஒரு டாடா ஸ்கை ஃப்ரீ தரமா. அந்த டாடா ஸ்கை யாரு வந்து மாட்டுறது தரங்கறாங்க. எல்லாம் கையோட கொண்டு பண்ண சொல்லுங்க, எல்லாம் கொடுக்க சொல்லுங்க, ஃப்ரீயா கேட்க சொல்லுங்க, பில்லு கேட்க சொல்லுங்க. ஒரு டிவி வந்து உங்ககிட்ட கார்ல வந்து மாட்டினாலும் சரி, என் வண்டியில வந்து மாட்டினாலும் சரி, பில்லு கொடுக்காம நான் யாருக்குமே போனதே கிடையாது. பில்லு கொடுக்கல அப்படின்னா எங்க கடையில வந்து நாங்க எழுதி கொடுத்து அடுத்த நிமிஷம் பில்லு அனுப்புவோம். கஸ்டமர் என்கிட்ட வாங்குறவங்க அப்படி இருக்காங்க. ஒரு வருஷம் நான் வாரண்டி தரேன். எவ்வளவு டிவி சரி லிப்பேரா ஆனாலும் சரி நான் சரி பண்ணி தரேன். ஓகே, சரி பண்ணி தரேன். ஆமா, ஒரு வருஷம் கழிச்சு நான் வாரண்டி நீ கொடுக்குறேன் அப்படின்னா லிப்பேர் ஆனாலும் அது என்ன கஷ்டம் அதை விட நான் என்னால என்ன கம்மி பண்ண தர முடியுமோ நான் பண்ணி தரேன். ஓகே, வீடியோ ஃபுல்லும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல ஒரு டிவி வாங்கினா ஒரு ஃப்ரிட்ஜ் எல்லாமே ஃப்ரீயா தரதா சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு ஃபர்தர் டீடைலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல அண்ணோட கான்டாக்ட். இது தீபாவளி வரைக்கும் தான் இந்த ஆஃபர். இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா 2023 தயவு செஞ்சு நோட் பண்ணுங்க. அடுத்த வருஷம் 2024 இந்த ஆஃபர் பண்ணா இதோட கம்மியா கிடைச்சாலும் கண்டிப்பா போடுவேன். இந்த ஆஃபர் நீங்க நியூ இயர் வரைக்கும் கூட எடுத்துக்கங்க. உங்களோட விருப்பம் மக்கள். நியூ இயர் வரைக்கும் கூட எடுத்துக்கங்க. நீங்க தீபாவளி கழிச்சு இந்த கடையில ஆஃபர் இருக்குமா அப்படிலாம் நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் கூட நீங்க ஆர்டர் பண்ணி தரேன். ஓகே, ஏன்னா ஃபாரின்ல இருக்கீங்க நிறைய பேர். மற்ற கடையில பாத்தீங்கன்னா ஃபாரின்ல இருக்கவங்க ஏமாத்தி அமௌண்ட் வாங்கிட்டு டிவி அனுப்ப மாட்டான். 3 நாள் 4 நாள் வச்சுக்கிட்டு 25,000 50 சொல்றான், 20,000 தரேன்னு சொல்லி அமௌண்ட் வாங்கி ஏமாத்தி போடுவாங்க. நம்மகிட்ட அப்படி கிடையாது. வீட்டுல கொண்டு பணத்தை டிவி கொண்டு ஃபிட்டிங் பண்றேன். ஃபாரின்ல இருந்தாலும் வீட்டுல வந்து வீடியோ கால் பண்ணி நீங்க செக் பண்ணிக்கங்க. நான் காட்டின டிவி இப்படிதானா அப்படின்னு சொல்லி காட்டிட்டு நீங்க காசை கொடுத்துருங்க. ஓகே, இதோட ஃபர்தர் டீடைலா தெரிஞ்சுக்கணும்னா அண்ணாவோட ஸ்கிரீன்ல என்னோட நம்பர் தனியா இருக்கு. நான் இங்கேயே இப்ப இந்த தீபாவளி ஃபுல்லா நான் இங்க தான் இருக்கேன். வெளியில எங்கேயும் போலீங்க. இந்த 10 நாள் இங்க தான் இருக்கேன். தயவு செஞ்சு என்ன வந்து பாருங்க. என்னால இன்னும் என்ன கம்மி பண்ண தர முடியுமோ நேரடியா வந்தீங்கன்னா இதெல்லாம் ஃப்ரீ வேணாம் அப்படின்னா நான் ஃப்ரீ ஒரு ப்ராடக்ட் வந்து நான் எதுவுமே எனக்கு சும்மா கிடைக்காதுங்க. இது எல்லாமே ஒர்த்து தான். எல்லாம் டுபா ஒரு ப்ராடக்ட் நிறைய பேர் சொல்றாங்க. இது எதுவுமே சும்மாலாம் கிடையாது. எல்லாமே பாருங்க, வாரண்டி கேரண்டி எல்லாமே போட்டுருக்கு. எல்லாமே இது நான் ஏமாத்துற ப்ராடக்ட்டே. இது குப்பை ப்ராடக்ட், ஃப்ரீ ப்ராடக்ட் எல்லாம் சொல்லுவாங்க. டார்கெட் குப்பை ப்ராடக்ட்னா டார்கெட் கிட்டத்தட்ட எவ்வளவு பெரிய கம்பெனி. இதெல்லாம் எதுவுமே குப்பை ப்ராடக்ட்டே கிடையாதுங்க. நீ இதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு ஃப்ரீயா வேணாம், என் வீட்டில் இருக்கு அப்படின்னா கம்மி பிரைஸுக்கு நான் தரேன். என்ன வந்து கேளுங்க, கால் பண்ணுங்க. இதோட ஃபர்தர் டீடைலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா